ஹலோ வணக்கம் மக்களே, வெல்கம் பேக் டு த சேனல். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் வந்து நம்ம வீடியோ திருப்பியும் போட ஆரம்பிச்சிட்டோம். என்ன ஒரு சில ரீசன்ஸால் நம்ம ஒழுங்காக வீடியோ போட முடியல. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க திருவண்ணாமலையில் இந்த பஞ்சாபி தாபா நல்லா இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நம்ம அதை ட்ரை பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம். இந்த தாபா எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மல்லூர்பேட் ரோட்டில் பைபாஸ் ரோட்லேயே அப்படியே ஒரு 5 மீட்டர் ரேஞ்சில் அப்படியே இருக்குது, ரைட் சைடில் இருக்குது. இங்கே எல்லா ஃபுட்டும் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிவ்யூ வெளியே பார்க்குறவங்க சொல்லியிருந்தாங்க. நீங்கள் இங்கே தானே ப்ரோ இருக்கீங்க, இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இன்றைக்கி நம்ம இங்கே வந்திருக்கோம். நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் அவங்க என்னென்ன வெரைட்டி கொடுக்குறாங்க. நம்ம எல்லாமே சாப்பிட முடியாது, அவங்களதில் என்ன ஃபேமஸாக இருக்கோ அதை மட்டும் வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமான இன்னொரு விஷயம், நிறைய பேர் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க, நம்ம வீடியோக்கு வந்து சப்ஸ்கிரைபும் லைக்கும் வரமாட்டேந்து. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் தான் அடுத்தடுத்த மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னொன்று வந்து நீங்கள் லைக் எதுக்கு உங்ககிட்ட லைக் பண்ணுங்கன்னு கேட்குறதுனா, நீங்கள் லைக் பண்ணுறதால தான் வந்து யூடியூப்காரன் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம வீடியோவை மானிஸ்டேஷன் பண்ணி நம்ம சர்க்கிளை பெருசாக்கி விட்டு நம்ம வீடியோ வந்து இன்னும் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அதனால தான் உங்களை வந்து லைக் பண்ணுங்கள் அப்படின்றது. மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணி விட்ருங்க. நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ வந்து இதேமாரி எனர்ஜியாக பண்ணிக்கிட்டே போகலாம். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் அடுத்தடுத்து நம்ம ஸ்டெப் எடுத்து வச்சு போகிறோம். மறக்காமல் வந்து ஃபுல் வீடியோவும் பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் ஆனால் தட்டி விட்டு தெரிக்க விட்டுருங்க. அடுத்தடுத்த வீடியோ நல்லா எனர்ஜியாக பண்ணிட்டு போகலாம். இப்போ நம்ம கூட்டம் எக்கச்சக்க கூட்டம். நம்ம வரும்போது வந்து அவ்வளோ கூட்டம் இல்லை. உள்ளே வந்து பர்மிஷன் கேட்டுட்டு அப்படியே கொஞ்சம் டைமிங் ஆகாத பார்த்தா எக்கச்சக்க கூட்டம். அப்படியே வந்த மாதிரியே தான் இருக்குது. அந்த கூட்டம் அவ்வளோ இதுவாக இருக்குது. அதேமாதிரி நம்ம இன்னொன்று எக்ஸ்பெக்ட் பண்ணோம், வெளியே அந்த நல்லா கீத்து போட்டு அதில் இதில் இருக்குங்களா, அதில் உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அதுவும் இதாகிடுச்சு. கூட்டம் வர டக்குன்னு டேபிள்லாம் ஃபுல்லாக ஆகிடுச்சு. நம்ம உட்காரத்துக்கு இடமே இல்லாத மாதிரி ஆகிடுச்சு. இப்போது உள்ள இது ஒரு கடை மாதிரி இருக்குது ஃபுல்லாக. இதில் வந்து ஒரு 4 டேபிள், இங்கே ஒரு 4 டேபிள் போட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அங்கே எக்ஸ்பெக்ட் பண்ணது இதாகல. சரி, இங்கே எக்ஸ்பெக்ட் பண்ணி அவரோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து இப்போ தான் உட்காந்துருக்கோம். அவங்க மெனு பார்த்தா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதில் வந்து நம்ம எல்லாமே இது பண்ணி சாப்பிட போகிறதில்ல. அவங்கக்கிட்ட என்ன ஃபேமஸோ அந்த ஒரு சில ஐட்டம்ஸை மட்டும் வந்து நம்ம ஆர்டர் பண்ணி நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனால் நம்ம கடையில் என்னென்ன வெரைட்டி இருக்குது? நம்ம தர்ஷன் தாபா ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மகாராணின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரை ஃபுட் இருக்குது. போன்லெஸ்ஸில் வரும், உங்களுக்கு கடல மாவு எல்லாம் ஆட் பண்ணி வரும். நல்லாயிருக்கும். சில்ட்ரன்ஸ் சாப்பிட்ற மாதிரி காரம் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் சில்ட்ரன்ஸ் ஃபேமிலி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை விட்டிங்கன்னா உங்களுக்கு நம்மக்கிட்ட ஸ்பெஷல் எல்லாமே இந்த மட்டனில் தலகரி, போட்டி, நாட்டுக்கோழி மசாலா, பஞ்சாப் சிக்கன் மசாலா, தலகரி மசாலா, ஃப்ரான் மசாலா, காடை மசாலா, நண்டு ஃப்ரை இருக்குது சார். ஓகேண்ணா. நிறைய பேர் இங்கே என்ன லைக் பண்ணி விரும்பி சாப்பிட்றாங்க சார்? நம்மகிட்ட அதிகமாக மதியானத்தில் பார்த்தீங்கன்னா பிரியாணிங்க சார், தம் பிரியாணி, சிக்கன் பிரியாணி சாப்பிடுவாங்க. அதை விட ஃப்ரை பண்ணி மட்டன் பிரியாணி, ஃப்ரான் பிரியாணி, காடை பிரியாணி, மேக்ஸிமம் காடை பிரியாணி, ஃப்ரான் பிரியாணி, மட்டன் பிரியாணி, தம் பிரியாணியில் சிக்கன் பிரியாணி விரும்பி சாப்பிடுவாங்க சார். அதை விட்டால் நம்மகிட்ட ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ், சிக்கன் ரைஸ், சிக்கன் நூடுல்ஸ், ஃப்ரான் ரைஸ் அதுமாரி ஃபுட்டு எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க சார். இப்போ நம்ம என்னென்ன சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பஞ்சாபி தாபா அப்படின்னாலே நார்மலாக வந்து நிறைய இந்த நான் வெரைட்டி நிறைய இது பண்ணுவாங்க. இந்த கிரேவியில் இது பண்ணுவாங்க. ஆமாம் சார், கிரேவியில் பஞ்சாப் ஸ்டைல் தர்ஷன் தாபா சொன்னீங்கன்னா பஞ்சாப் சிக்கன் மசாலா. ஓகேண்ணா. நம்மளுக்கு அது ஒன்று கொடுத்துருங்கண்ணா. நான் ஒரு 3 நான் ஓகே. நான் பட்டர் நானு உங்கள் ஸ்பெஷல் வந்து கொடுத்துருங்க. பிரியாணி ஒன்று கொடுத்துருங்க.
வேறு என்ன நிறைய தந்தூரி ஒன்று கொடுத்துருங்க. வேறு சரி, நான் இது முதல்ல வர வச்சுருங்க. அடுத்து என்ன, அதுக்கப்புறம் என்ன இருக்குதுன்னு பார்த்து. ஓகேண்ணா. (3:28 a.m.) பார்த்தோம்னா நம்ம ஆர்டர் பண்ண வெரைட்டிஸ் இங்கே ஃபேமஸான இருக்கிறது இது வந்துடுச்சு. இது அவங்க ஸ்பெஷல் பஞ்சாபி தாபா, தர்ஷினி பஞ்சாபி தாபா அவங்களோட கிரேவி, சிக்கன் கிரேவி. இது நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி. இது அவங்களோட ஸ்பெஷல். இங்கே இந்த தாபாவில் அவங்களோட ஸ்பெஷலு. அதேமாரி வந்து நானும் நல்லா இருக்குது. நான் ஜென்ரல் இது வந்து அவங்க ஸ்பெஷல் மசாலா தந்தூரி. நம்ம ஒரு சிலது அவங்கள எது நல்லா இங்கே நிறைய லைக் பண்ணி சாப்பிடுவாங்களோ அது மட்டும்தான் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். வந்துடுச்சு, எல்லாமே வந்துடுச்சு. அவங்களோட ரைஸு இன்னும் ஒரு வெரைட்டி சொல்லியிருக்கு, அது ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அது வரைக்கும் ஏன்னா பசி தாங்க முடியல. ஆரம்பிச்சிடலாமா? ஆரம்பிக்கலாங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம நான்லேருந்தே ஆரம்பிக்கலாம். இது அவங்களோட நான், அவங்களோட ஸ்பெஷல் கிரேவி. குவான்டிட்டியே நிறையா தான் கொடுத்துருக்காங்க. உருளைக்கிழங்குலாம் வருதுப்பா. உருளைக்கிழங்கு இல்லைப்பா, சிக்கன் தான். It's not a joke. Brother, it's not a joke, brother. நல்லா இருக்குது. பட்டர் ரொம்ப அதிகமாக போட்டிருக்காங்க. பட்டரோட டேஸ்ட் நம்மளுக்கு நாக்கில் நிறைய தட்டுப்படுது. நல்லா இருக்குது. நல்லா ஸ்பைஸியாக ரொம்ப இதுவாக இருக்குது. இது வந்து
டேஸ்ட் நல்லா இருக்கு நான் சிக்கன் வந்து இந்த தரா நல்லா சாரி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. வேறு லெவல் உண்மையிலே அவங்களோட தந்தூரி. பார்க்கும்போது வந்து அந்த டெக்ஸ்சருக்கும் இதுக்கும் சாப்பிடணும் போல தான் இருக்குது. தந்தூரி மசாலாவும் நல்லா இருக்கு. நல்லா இருக்குது மசாலா. இதுலேயும் ஸ்பைசி இருக்குது, ரொம்ப ஸ்பைசி இருக்குது, நல்லா இருக்கு. இந்த எல்லாமே கீழே தான் போட்டுட்டு இதுதான் இதுவும் வந்து இருக்குது. நான் ரொம்ப நிறைய பட்டர் போட்டு இது ஆஹா ஓவர் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. உண்மையிலே வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு. எனக்கு என்னோடய இதுக்கு வந்து ஸ்பைஸியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. உண்மையிலே நம்ம சொல்லலாம் இவங்களோட ஸ்பெஷல் கிரேவி அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லலாம். வந்துருச்சு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சராயிரும். நீ பாக்குற பா இன்னும் நிறைய இதை பாருப்பா, காலம் நிறைய தான் போட்டு சூடாக இருக்கு. நம்ம ஃபஸ்ட்டு வந்து ரைஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவங்க சிக்கன் ரைஸ் குவான்டிட்டியே நிறையா தான் இருக்குது. ஓகே சிக்கன் ரைஸ் தெரியுதா? பிரியாணி ஆர்டர் பண்ணோம். ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன் பிரியாணியை. என்ன ஆச்சு அப்படின்னா கூட்டம் ஓவர் ரஷ் ஆன உடனே நம்ம உள்ளே உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தோன்ன உடனே ஆர்டர் சொல்ல லேட் ஆன உடனே எல்லாமே காலி ஆகிடுச்சு. அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல. வந்து நம்ம சொல்லி நிறுத்தி வச்சிருக்கணும், தப்பு பண்ணிட்டோம். அதனால் வந்து எல்லாமே மிஸ் ஆகிடுச்சு. பிரியாணி மிஸ் ஆகிடுச்சு. அடுத்த தடவை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் ரைஸ் நார்மலாக தான் இருக்குது. ரைஸ் வந்து நார்மலாக இருக்குது. சிக்கன் அவங்க ஃப்ரை பண்ணி போட்டிருக்காங்களே சிக்கன் மசாலா வந்து டேஸ்ட் உண்மையிலே வேறு லெவல். என்னடா எல்லாத்துக்கும் வேறு லெவல்ன்றானேன்னு சொல்லி இது பண்ணி உண்மையிலே நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குது அப்படின்னுடுவேன், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னுடுவேன். இதில் வந்து நான் சாப்பிட்டதில் இப்போ 3 வெரைட்டி சாப்பிட்ருக்கேன். ரைஸ் சாப்பிட்ருக்கேன், தந்தூரி சாப்பிட்ருக்கேன், நான் சாப்பிட்ருக்கேன், அவங்க கிரேவி சாப்பிட்ருக்கேன். சாப்பிட்டதில் இந்த 3மே வந்து உண்மையிலே வேறு லெவல் நல்லா இருக்குது. நல்லா இல்லைன்னா நான் நல்லா இல்லைன்னுடுவேன். எனக்கு என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க, என்ன ப்ரோ நீங்கள் பெய்ட் ப்ரொமோஷன் பண்ணுறீங்களா, எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்றீங்க அப்படின்ட்டு. அப்போ தான் நான் சொன்னேன், ப்ரோ இல்லை ப்ரோ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஒழுங்காக அப்போ பார்க்கலன்னு அர்த்தம். நீங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன், சுமாராக இருக்குன்னா சுமாராக இருக்குது, நல்லா இல்லை.
நல்லா இருக்குது, வேறு நம்ம சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்குது அப்படின்னா அதை வேறு லெவல்னு சொல்லியிருப்போம் ப்ரோ. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் ப்ரோ அப்படின்னு இருப்பேன். அந்த வீடியோ பார்த்துட்டு திருப்பியும் அவர் அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அவரே சொன்னார், ஆமாம் ப்ரோ நீங்கள் பர்கரை நீங்கள் நல்லா இல்லைன்னா அது நல்லா இல்லைன்னு தான் சொல்லியிருக்கீங்க, நான் அதை பார்த்துட்டேன் ப்ரோ, சூப்பர் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் தான் வந்து அடுத்தடுத்த வீடியோக்கும் அவர் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஓகே, ரைஸு ரைஸும் நல்லா இருக்குது உண்மையிலே. நல்லா வெந்திருக்கு. ஆனால் என்ன கொஞ்சம் எனக்கு இந்த ரஃப்னஸ் தெரியுது. ஆனால் நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஸ்பைசி இந்த மசாலாவும் நல்லா இருக்குண்ணா. இதுவே வந்து காளான் ரைஸ் இது வேறு சூடாக இருக்குப்பா. நிறைய போட்டிருக்காங்க. சிக்கன் ரைஸ்லேயும் சரி காளான்லேயும் சரி நிறையா போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கு. ரைஸ், காளான் ரைஸ், காளான் நம்ம ஃபுல்லாக அள்ளும் போதே வந்து ஃபுல்லாக காளானாக தான் இருக்குது. காளான் நார்மலாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனால் நான் இதுவாக இருக்குது, ரைஸோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது இதுவாக இருக்குது. ஸோ ரைஸோடு சாப்பிடும்போது நல்லா இருக்குது காளான். ஓகே, மக்களே உள்ளேருந்து வந்திருக்காங்க. இவர் கையில் கேட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இவரோட மக்களோட ரிவ்யூ என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வணக்கண்ணா. வணக்கம்மா. உங்கள் பேர்? என் பேர் ரங்கன். ரங்கன். இந்த தாபா ஹோட்டல் வீடு பக்கத்தில் தான் இருக்கு. சாப்பிட்றதுக்கு வந்தேன் நான். இங்கே சாப்பாடுலாம் எப்படி இருக்குது உங்களுக்கு? இங்கே பிடிச்சது என்ன? சாப்பாடு மீன் வறுவல் நல்லா இருக்கு, சிக்கன் வறுவல் நல்லா இருக்கு, பிரியாணி நல்லா இருக்கு, சிக்கன் நல்லா இருக்குது, எல்லாமே. உங்களுக்கு இங்கே பிடிச்சது ரொம்ப பிடிச்சது அப்படின்னா என்ன? ரொம்ப பிடிச்சது மீன் வறுவல். மீன் வறுவல். ஆமாம். ஓகேண்ணா. காசு வாய்ஸில் எப்படி இருக்கு? விலையிலம்மா எல்லாம் விலையெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல, நார்மலாக தான் இருக்கு. நார்மல் வேலை. ஓகே, உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இங்கே ஓகே சாப்பிட்றது நம்மளுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கு. ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. நல்லா இருக்கு. ஸோ ஃபைனலாக மக்களே, தர்ஷன் பஞ்சாபி தாபா இங்கே நான் ஸ்பெஷலாக என்னோடய சஜஷன், நான் ட்ரை பண்ண வரைக்கும் எல்லாமே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். திருப்பி சொல்கிறேன்னு சொல்லிட்டு இது பண்ணிக்காதீங்க. உங்களை தவிர வேறு யாரையும் கேட்க முடியாது. இந்த லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் மறக்காமல் தட்டி விட்டுருங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ண தான், லைக் பண்ண தான் நம்ம யூடியூப்காரன் என்ன பண்ணுவான்னா நம்ம வீடியோ வந்து இன்னும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுவான். அதனால் வந்து மறக்காமல் வந்து அந்த லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. இந்த பக்கம் வந்தீங்கன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு என் கமெண்ட் செக்ஷன்லேயே கமெண்ட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், டிஃப்ரெண்ட்டான வீடியோவில். அது வரைக்கும் பாய். இன்னொரு முக்கியமான விஷயம், உங்கள் சரௌண்டிங்கில் எங்கேனாச்சும் வந்து ஃபுட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னா அதையும் என் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டது ஜீரணமாகிறதுக்காக சோடா வாங்கியிருக்கேன். அடுத்து நம்ம இன்னொரு ஸ்பெஷலான வீடியோவை பார்க்கலாம். பாய்.